வணக்கம் டு எவ்ரிஒன், வெல்கம் டு கேடெக் சேனல். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது வந்து டார்கெட்டோட 5.1 ஹோம் தேட்டரு. இதில் வந்து என்ன இஷ்யூ அப்படின்னா, சவுண்டு வந்து ரொம்ப கம்மியாக வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பீக்கரில் எப்படி சொல்கிறதுனா 5 சேனலில் அது எல்லாத்துலேயுமே வந்து சவுண்டு லோவாக வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த 5.1 இதில் டார்கெட் ஹோம் தேட்டரில் யூஎஸ்பி போர்டில் வந்து ப்ளூடூத் கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு யூஎஸ்பி டாங்கிள். இந்த யூஎஸ்பி டாங்கிள் எப்படி அப்படின்னா, இது ஜஸ்ட்டு பென்ட்ரைவ் மாதிரியே இருக்கும். இதுலேயே வந்து இது வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா மைக்கு, ஹெட்ஃபோன் இருக்குது இல்லைங்களா, இதுவே யூஎஸ்பி உடனே வந்து இதுவே டீகோட் பண்ணி பென்ட்ரைவ் மாதிரி ஆக்ட் ஆகும். ஆனால் ப்ளூடூத்து இதுலேயே ஒரு மைக், இன்பில்ட் மைக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதனால தான் வந்து சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப வந்து லோவாக இருக்குது. சவுண்ட் குவாலிட்டிங்கிறத விட எப்படி சொல்கிறதுனா, இன்புட்டு சிக்னலே வந்து சவுண்டு வந்து கம்மியாக இருக்குது. ஆடியோ குவாலிட்டி கொஞ்சம் லோவாக இருந்துச்சு. வால்யூமும் வந்து கம்மியாக இருக்குது. நான் வேணால் அதை உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இதை விட நீங்கள் வந்து இப்போ இந்த இடத்துல இருக்க பேனல் போர்டு, இந்த போர்டுக்கு பதிலாக நம்ம வந்து நார்மல் யூஎஸ்பி டிகோடு இது வச்சோம் அப்படின்னா, அதுலேயே ப்ளூடூத்து ஆக்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். அந்த மாதிரி இது யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து கெயின் நல்லாயிருக்கும், ஆடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இதில் நான் உங்களுக்கு ஒர்க்கா கொடுத்துட்டு அப்புறம் இதில் இருக்க கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சரி பண்ண சொன்னாங்க. அது என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லி சரி பண்ணிக்கலாம். ஓகே, நான் உங்களுக்கு இதை போட்டு இதோட ஆடியோ எவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ ப்ளூடூத் வந்து நான் இந்த மொபைலில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு அன்மியூட் பண்ணிக்கலாம். 2.1 இருக்குது. சவுண்டு வந்து நல்லாவே வருது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ இது வந்து ஒரு 20 வாட்ஸ் ஸ்பீக்கர் அப்படின்னா, இதில் வந்து ஒரு 5 வாட்ஸுக்குள்ள சவுண்ட் மட்டும்தான் வருது இந்த ப்ளூடூத் வழியாக இதாகும் போது. நான் வேணால் உங்களுக்கு சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணி காட்டுறேன். நான் ஊஃபர் ஃபுல்லாக குறைச்சிட்டேன். வால்யூம் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஃபுல் வால்யூம் வச்சு இவ்வளோ தான் ஆடியோ வந்து. ஓகே, இந்த ப்ரோலாஜிக் இதில் வச்சாலும் சவுண்டு வந்து இது நார்மலாக தான் வருது. அதுவே நம்ம வந்து ஆக்ஸ்லேயோ இல்லை பென்ட்ரைவ்லேயோ போடும்போது சவுண்டு வந்து இன்னும் நல்லா கெயின் அதிகமாக இருக்குது. இதுலேயும் வந்து ஆடியோ ஃபுல்லாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இதில் பேக்கில் எல்லா சேனலுக்கான ஸ்பீக்கரும் ஒர்க் ஆகுது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. பின்னாடி ஆக்ஸில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இன்புட்டை வந்து நான் ஆக்ஸ் இதுக்கு மாற்றிக்கிறேன். ஆக்ஸில் இருக்குது, 2.1 இருக்குது. இப்போது இதில் பின்னாடி ஆக்ஸ் இது வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி. ஓகே, இப்போ வந்து இதில் ஒரு இன்புட் கேபிள் கொடுத்துருக்கேன். இங்கே ஒரு ஸ்பீக்கரை டைரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போது இது வந்து இதோட இன்புட் வயரு. இப்போ ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து சவுண்டு ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஏன்னா உங்களுக்கு நம்ம ஓகே இப்போ பாருங்கள், உங்களுக்கு இன்புட் வர்றது தெரியும். அந்த ஒரு சின்ன நாய்ஸும் பேஸ் இதுவும். ஓகே, இப்போ வந்து இதுலேயே லெஃப்ட்டு ரைட் அண்ட் லெஃப்ட்டு 2 இது இருக்குது. இப்போது இந்த இன்புட்டை வந்து இப்போது நெக்ஸ்ட்டு ரைட் சைடு கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு வேளை வந்து போர்டில் ட்ரை சால்ட்ரிங் ஆகிருக்கலாம், இல்லை போகிற இன்புட்டில் ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கலாம். இந்த ஆக்ஸு 2 சேனல் இதில் வந்து நமக்கு இது ஆகலை. சரி, ஓகே, இப்போ இதுலேயே வந்து கீழே டிவிடி 5.1 இன்புட் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அது ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போது இதில் வந்து இன்புட்டை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இப்போ டிவிடி அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் ஆகிருக்கு. இப்போது இதில் வந்து அந்த பாயிண்ட் ஒர்க் ஆகுதா மீன் ரைட் சைடு இது ஒர்க் ஆகுதான்னு சொல்லி
பார்த்தோன்னா ஒர்க் ஆகுது. ஓகே, இதில் எல்லாமே செப்பரேட்டாக ஒர்க் ஆகுது. அப்போது இந்த ஸ்பீக்கரோட எந்த இதுவுமே பிரச்சனை இல்லை. எல்லா சேனலுமே மொத்தம் 2, 4, 5 சேனல் இருக்குது. 5 சேனல் இதுவுமே ஒர்க் ஆகுது. ஆனால் இந்த இன்புட்டில் தான் ப்ராப்ளம். இந்த இன்புட்டை மட்டும் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா, இதுலேயே 2.1 இன்புட் கொடுத்து ப்ரோலாஜிக்கில் கொடுத்தோம் அப்படின்னா 5 ஸ்பீக்கருமே 5.1 ஒர்க் ஆகும். இதை மட்டும் பேக் பேனல் ரிமூவ் பண்ணி நான் உங்களுக்கு இது பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. சேம் அதே சேனலில் வந்து ஒரு ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து தான் அவுட் வரல. இப்போது இந்த ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் என்ன அப்படின்னா, கரெக்டாக அந்த வர இன்புட் மட்டும் இந்த இடத்துல வந்து இது வந்து லெஃப்ட்டு, இது வந்து ரைட்டு. இப்போ இந்த ரைட் சைடு சேனலில் இருக்கிறதா ட்ரை சால்ட் ஆகிருக்கு. அதனால தான் வந்து நமக்கு அவுட் வரல. இப்போ இங்கே பாருங்கள், இந்த மேலே இருக்க இந்த இதை டச் பண்ணுறேன், நமக்கு வந்து ஸ்பீக்கரில் வந்து இதே வரல. அதுவே வந்து இந்த கீழே இருக்கிறத டச் பண்ணால் உங்களுக்கு ஸ்பீக்கரில் வந்து இன்புட் வருது. அதே இந்த மேலே இருக்க கம்பியில் டச் பண்ணால் வரல. ஏன்னா இது வந்து ட்ரை சால்ட்ரு ஆயிடுச்சு. இது பாருங்கள். ஓகே, இதுதான் இஷ்யூ. இதனால தான் வந்து ஒரு இன்புட் மட்டும்தான் வந்துச்சு, ஒரு இன்புட் வரல. இதை மட்டும் ட்ரை சால்ட்ரு பண்ணிக்கலாம், டிசால்ட்ரிங். மற்ற இடத்துல வேறு எங்கேயாச்சும் சால்ட்ரிங் இருந்துச்சுனாலும் அதையும் இது பண்ணிக்கலாம். இதை சால்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இதோட அவுட்புட் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நான் போட்டு காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து இதில் 2.1 ஆக்ஸில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போது வந்து இதில் லெஃப்ட் ரைட்டில் வந்து ஒரு சேனல் ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு, ஒரு இன்புட் மட்டும். அதை ட்ரை சால்ட்ரிங் பண்ணி இது பண்ணியாச்சு. இப்போ லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து 2 2-வே ஸ்பீக்கரை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதுலேயே 2 அண்டு 3 இன்ச்சு ஊஃபர் இருக்கிற மாதிரி இது மாதிரி 2 ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். டிவியோடு வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதோட சவுண்டு வந்து வால்யூம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ நான் பின்னாடி இன்புட்டோடு கனெக்ட் பண்ணும்போது சவுண்டு நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டை காட்டுறேன். இதில் வந்து சவுண்ட் நல்லாவே ஃபுல்லாகவே சவுண்டு வந்து நல்லா இதாகவே இருக்குது. 35 தான் வச்சுருக்கு. இன்னும் 25% சவுண்டும் ஃபுல்லாக வைக்கலாம். இது இல்லாத ரிசீவர்லேயும் நம்ம சவுண்ட் வச்சுக்கலாம். இப்போ ப்ளூடூத்தில் இருக்கும்போது தான் வந்து இதாக இருந்துச்சு. அதிலே ஒரு சைடு லெஃப்ட் ரைட்டு இது இருந்துச்சு. இப்போ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. இந்த மாதிரி பின்னாடி வந்து ட்ரை சால்ட்ரிங் மட்டும்தான் இது ப்ராப்ளமாக இருக்கும். அதை இது பண்ணாலே ஓகே. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.